ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்கு பிறகு மத்திய அமைச்சரவையில் மாற்றங்கள் செய்யப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது டெல்லி செய்தியாளர் சலீம். டெல்லி அரசியல் வட்டாரங்கள்ல என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, பீகாரில் நடக்கும் அதிரடி அரசியல் மாற்றங்களை அம்மாநிலம் சார்ந்ததாக மட்டுமே பார்க்க முடியாது, தேசிய அளவில் பார்க்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முக்கியமான அரசியல் அதிரடி நிகழ்வுகளும் இன்னும் 2 வருடத்தில் நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை பாதிக்க வல்லது அப்படின்னு சொல்றாங்க. பாஜக ஏற்கனவே 3 வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்க. இன்னும் 2 வருடங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல்கள் நடக்கவிருக்கின்றன. எதிர்கட்சிகள்லாம் பார்த்தாங்க, மொத்தம் 18 எதிர்கட்சிகள் அதிரடியாக ஒன்று திரண்டுள்ளனர். தற்காலிக நோக்கம் ஜனாதிபதி துணை ஜனாதிபதி தேர்தலாக காட்சியளித்தாலும் உண்மையான தொலைநோக்கம் 2019 வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்கள் என்பதில் எதிர்கட்சிகளுக்கு சிறிதும் ஐயமில்லை. பாஜகவுக்கு, குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக திடமான எதிர்கட்சியாக நிற்க வேண்டும் என்றுதான் 18 எதிர்கட்சிகளும் ஒன்று திரண்டிருக்கின்றன.